வந்து இன்டர்நேஷனல் யோகா டே. இன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்கூல்ஸ் லெவல்லே ஆகட்டும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தோம்னா ஸ்கூல்ஸ் லெவலில் காலேஜ் லெவலில் வந்து இது ஒரு காம்படிஷனாக தான் பார்க்குறாங்க. ஸோ இது வந்து நம்ம டெய்லி பண்ணுறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்காம ஒரு காம்படிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பார்க்குறாங்க. ஸோ இதுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து சக்திகா இன்டிகிரேட்டிவ் மெடிக்கல் சென்டர் மூலமாக நீங்கள் எப்படி வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னா எந்த மாதிரி கிரியேட் பண்ணுங்க? கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு கொஸ்டின். சக்திகா இன்டிகிரேட்டிவ் மெடிக்கல் சென்டர் மூலமாக கடந்த ஆண்டு வந்து ஜூன் 21 இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகாவில் நம்ம வந்து தெரபியூட்டிக் யோகா அப்படின்ற தலைப்பில் ஸ்டார்ட் பண்ணோம். 10 days ப்ரோக்ராமாக லைவ் ப்ரோக்ராமாக கொடுத்துருந்தோம். ஸோ ஏன் தெரபியூட்டிக் யோகா அப்படிங்கிறது என்னன்னா மெயினாக வந்து ஒவ்வொரு நோயும் யோக முறைப்படி குணப்படுத்தலாம். அப்பெல்லாம் வந்து யோக சிகிச்சை யோக கலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னைக்கு யோக கலைக்கு யாரும் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. எல்லாரும் யோகா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். யாரெல்லாம் யோகா பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கு. அதனால தெரபியூட்டிக் யோகா அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட். இப்ப இந்த ஒபேசிட்டியா இருக்கட்டும், சர்க்கரை வியாதியா இருக்கட்டும், பிபியா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த யோகா பண்ணாலே சரியாயிடும். அப்படின்னா மருந்து மாத்திரை தேவையில்லையே. அப்ப மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையாக செய்யக்கூடிய, இயற்கையாக நம்மளோட நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு மருத்துவமா இருக்கக்கூடியதான் இந்த யோக கலை. அதனால இந்த யோக கலையை செய்தால் ஆரோக்கியமாக நீண்ட நாள் ஆயுளோட இருக்கலாம். அதனால இந்த யோக கலையை பொறுத்து மாணவர்கள் மத்தியில இது வந்து கொண்டு சேர்க்கணும். எல்லா ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் யோகா டீச்சர்ஸ் இருக்காங்க, யோக கலையை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா அது வந்து காம்படிஷனுக்காக தான் அதிகமா போக்கஸ் பண்றாங்க தவிர உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் மேம்படுத்தும் வகையில் அந்த யோக கலை யாரும் இன்னைக்கு அதிகமா கொடுக்கல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால மாணவர்கள் மத்தியில இந்த யோக கலையை அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு, அவங்களோட ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்றதற்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் அதுக்கு தகுந்தாற் போல இந்த யோக கலையை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய ஹெல்த்தையும் மனசையும் ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளும்படி யோக கலையை கற்றுக் கொடுத்தாங்கன்னா பெட்டரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் யோக கலையை கொண்டு போகணும். அது ஒரு காம்படிஷனா. ஏன்னா நீங்க நிறைய இடத்துல எங்க ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட்ல வரணும், எங்க காலேஜ் தான் ஃபர்ஸ்ட்ல வரணும் யோகா காம்படிஷன். அவங்கள ரொம்ப நிறைய அட்வான்ஸ் ஆசனாலாம் இருக்கு. ஓகே, பேசிக் ஆசனா வந்து ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் ஆசனா அதிகமா பண்ண வச்சு ஒரு சில ஸ்டூடெண்ட் தான் யார் நல்லா பண்றாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டை மட்டும் வச்சு காம்படிஷனுக்கு கொண்டு போறாங்க. மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த யோக கலையை பத்தி அவ்வளவு தெரியவும் இல்லை, அதை அவங்க ஃபாலோ பண்றதும் இல்லாம போயிடும். ஆனா யோக கலை அப்படிங்கிறது நம்ம உடலும் மனசுக்கும் ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த கலையை எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக அந்த கலையை கொடுத்து அவங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் அமைய வேண்டும் இந்த யோக கலை. ஸோ அனைவருக்கும் இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகா வாழ்த்துக்கள். அனைவரும் யோக கலையை கற்றுக்கொண்டு நலமோடு வாழணும். நன்றி, வணக்கம். தேங்க்யூ.